ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்நேகிதி சேனல். சண்டே வந்துட்டு எங்கள் மாமாங்க வீட்டுக்கு போயிருந்தோம். ஸோ எங்கள் நடுமாமி வந்து நிறைய ட்ரீஸ் அண்ட் பிளான்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. வாங்க பார்க்கலாம். வீட்டுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கரும்பு நட்டு வச்சுருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்தது, நல்லா வளர்ந்துருந்தது. அதுக்கப்புறமா பப்பாயா ட்ரீ, அதுக்கப்புறம் நித்தியமல்லி, மருதாணின்னு எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வீட்டு உள்ளே போயிட்டு அப்படியே தோட்டத்து பக்கம் போனோன்னே வந்துட்டு கண்ணுக்கு குளிர்ச்சியாக வெத்தலை கொடி அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்துட்டு வாழை மரம், துளசி அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. பக்கத்தில் நிறைய ட்ரீஸ் போட்டிருந்தாங்க. முருங்கை மரம், அதுக்கப்புறம் மாமரம், சப்போட்டா மரம்லாம். என் அக்கா வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக சப்போட்டா பறிச்சே காமிச்சா. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ்லாம் பிடிக்குமோ கமெண்ட்டில் போய்ட்டு ப்ளூ ஹார்ட் போட்டுருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.